Hi friends, welcome to our channel Cute of Pets. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் காக்டெயில் எப்படி ப்ரீட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். நான் எந்த மெத்தடில் காக்டெயில் ப்ரீட் பண்ணுறேன் அப்படின்றது தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா கேஜ் சைஸு. காக்டெயிலுக்கான மினிமம் கேஜ் சைஸ் 3x1.5x1.5. நீங்கள் இதை விட எவ்வளோ பெரிய கேஜில் வேணாலும் காக்டெயிலை ப்ரீட் பண்ணலாம். பட் ஆனால் இதை விட சின்ன சைஸ் கேஜில் வந்து ப்ரீடிங் போடாதீங்க. ஏன்னா மேபி ஃபீமேல் காக்டெயிலுக்கு வந்து எக் பைண்டிங் இஷ்யூ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. செகண்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா ஃபுட்டு. என்னோடய ஃபுட் லிஸ்ட்டில் வந்து நான் சீட் மிக்ஸ் கொடுக்குறேன். ஸ்ப்ரவுட்ஸு, வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் கீரை இதெல்லாம் பார்த்திங்கன்னா டெய்லி ஒவ்வொன்றுன்ற மாதிரி ரெகுலராக கொடுத்துட்டு வரேன். அப்புறம் வீக்லி ஒன்ஸ் சண்டே பார்த்திங்க அப்படின்னா எக் ஃபுட்டு கொடுத்துருவேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா பேரிங் பண்ணுறது. பேர் பண்ணுறதுல நமக்கு வந்து மேல் ஃபீமேல் வந்து கரெக்டாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ண தெரியணும். பேட்ச்லெஸ் அப்படின்ட்டு 2 டைப்பில் இருக்குது. ஸோ பேட்ச் காக்டெயிலை பொறுத்த வரைக்கும் மேலுக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த சீக் வந்து நல்லா ஆரஞ்சு வந்து டார்க்காக இருக்கும். ஃபீமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது லைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பெல்பிக் போனை செக் பண்ணி நம்ம மேல் ஃபீமேல் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலாம். அப்புறம் மேல் காக்டெயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே விசில் பண்ணும். இது எதுலேயுமே என்னால் வந்து கரெக்டாக மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா டிஎன்ஏ போடுறது தான் பெஸ்ட்டு. ஸோ எப்படி பேர்டுக்கு டிஎன்ஏ போடுறது அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நீங்கள் மேல் ஃபீமேல் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கேஜில் வந்து மேல் காக்டெயிலை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். ஒரு 1 or 2 days வந்து மேல் காக்டெயில் மட்டும் அந்த கேஜில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஃபீமேல் காக்டெயிலை வந்து மேல் கூட இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஒரு 1 week வரைக்கும் அவங்களோட பாண்டிங் எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணிவிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிங்க அப்படின்னா இப்படி தான் மேல் காக்டெயில் வந்து ஃபஸ்ட்டு பாக்ஸை செக் பண்ணணும். பாக்ஸ் நமக்கு சேஃபாக இருக்குது அப்படின்றத வந்து மேல் கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு அப்படின்னா பாக்ஸ் ஆக்சஸ் பண்ணணும். மேல் ஆக்சஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடனே ஃபீமேலும் பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸை வந்து ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இவங்க பாக்ஸ் ஆக்சஸ் பண்ணி ஒரு 1 or 2 daysக்குள்ளே மேட்டிங் ஸ்டார்ட் ஆகும். மேட்டிங் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு 10 daysல வந்து பார்த்திங்கன்னா எக்கு லே பண்ண ஆரம்பிக்கும். காக்டெயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் பார்த்திங்கன்னா எக்கு லே பண்ணும். மினிமம் பார்த்திங்கன்னா 4 to 6 eggs வரைக்கும் லே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதோட ஹேச்சிங் பார்த்திங்க அப்படின்னா 18 daysக்கு அப்புறம் இருக்கும். ஒவ்வொரு சிக்கா வந்து ஹேட்ச் ஆக ஆரம்பிக்கும். காக்டெயில் சிக்கை வந்து நம்ம எப்படி கேர் பண்ணுறது, அந்த டைமில் நம்ம என்னென்ன மாதிரியான ஃபுட்டு கொடுக்கறது அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா காக்டெயில் வந்து எக்கு லே பண்ணியிருக்கு. ஸோ இதோட ஹேச்சிங் டைம் வரும்போது அது கூட சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவை நான் வந்து கொடுக்குறேன். ஸோ நான் என்ன மாதிரியான ஃபுட்டு கொடுக்குறேன், எப்படி நான் சிக்கை கேர் பண்ணுறேன், சிக்கோட க்ரோத் வந்து டே பை டே எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் வந்து அதோட சேர்த்து கண்டினியூவாக பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. தேங்க்ஸ் ஃபார் யுவர் சப்போர்ட்.